அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சரோஸ் கிச்சன். சரோஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரைக்காய் ஃபிங்கர் ஃப்ரை. சுரைக்காயை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அரிசி மாவு 2 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பெசரிக்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருவோம். இதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் தெளிச்சுக்கிடலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. ஏன்னா இந்த சுரைக்காயிலே தண்ணி இருக்கும், அதனால் இதை நல்லா பெசரி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம பெசரியாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். எண்ணெயை சூட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிடலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, இதில் நம்ம இதை சேர்த்துருவோம். இது ஒரு சுவையான டிஷ்ஷு. சைடிஷ்ஷாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வகையான சாதத்துக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சுரைக்காய் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. கோடை காலத்தில் இந்த மாதிரி சுரைக்காய், பூசணிக்காய், சௌச்சவ் போன்ற காய்களை சமைச்சு நம்ம சாப்பிட்டோம்னா உடலுக்கு தேவையான நீர் சத்து கிடைக்கும். இப்போ இது ஃப்ரை ஆன உடனே வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது கிறிஸ்பாக ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு மீதம் உள்ளதையும் போட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டோங்க. இந்த எண்ணெயை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த எண்ணெய் பாருங்கள் கருப்பாயிருச்சு பார்த்திங்களா, அதனால் இதை கொட்டிடலாம். ஒரு சிம்பிளான டிஷ்ஷு, எல்லாருக்கும் பிடிக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய சேனலை பார்க்குற நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.